நான் கரெக்டாக எங்கே இருக்குன்னு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் எனக்கு. ஓகே, இது வீடுங்க. ஓகே, வீடு. இந்த வீடு சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி. இது எந்த ஏரின்னு தெரில கரெக்டாக, பட் வீடை சுற்றி ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் தண்ணியாக இருக்குது. ஓகே, எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 நண்பர்கள் இங்கே இருக்காங்க. ஓகே, 3 நண்பர்கள் இங்கே வந்து எனக்காக இருக்காங்க. ஸோ இது எந்த இடம்னு தெரில, இது சென்னையா இல்லை கேரளாவா இல்லை வந்து கோயம்புத்தூரா இல்லை எந்த ஊருன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே, நான் பார்க்குறேன் எந்த ஊர்னு யார் கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு.